Unit 1 Session 3. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மாலிகுலர் ஃபார்முலா கால்குலேஷன் பார்க்க போறோம். அதுக்கு ஒரு சம் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். என்ன சம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா வினிகர். இந்த வினிகரோட மாலிகுலர் ஃபார்முலாவை எப்படி கால்குலேட் பண்றது அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வினிகரோட மாலிகுலர் மாஸை கொடுத்துருக்காங்க சம்லயே 60 கிராம்ஸ் பர் மோல். அதுக்குள்ள இருக்க எலிமெண்ட்ஸோட காம்போசிஷன்ஸ் அதாவது கார்பன் 40% இருக்கு, ஹைட்ரஜன் 6.6% இருக்கு, ஆக்சிஜன் 53.4% இருக்கு. இந்த டேட்டாஸை வச்சு இந்த வினிகரோட மாலிகுலர் ஃபார்முலாவை நம்ம எப்படி ஃபைண்ட் பண்றதுன்னு பார்ப்போம். இதுல வந்து 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா ஃபைண்ட் தி எம்பிரிக்கல் ஃபார்முலா. ப்ரீவியஸ் செஷன்ல எம்பிரிக்கல் ஃபார்முலாவை எப்படி நம்ம ஃபைண்ட் அவுட் பண்றதுன்னு நம்ம தனியா பார்த்துருந்தோம். அதேதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எலிமெண்ட்ஸ். என்னென்ன எலிமெண்ட்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்களோ அதை அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்க போறோம். நெக்ஸ்ட் காலம் என்னது பெர்சன்டேஜ். என்ன பெர்சன்டேஜ் 40%. அதாவது கார்பன் வந்து 40% இருக்கு, ஹைட்ரஜன் 6.6 இருக்கு, ஆக்சிஜன் 53.4% இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னது அட்டாமிக் மாஸ். இதோட அட்டாமிக் மாஸ் இந்த கார்பனோட அட்டாமிக் மாஸ், ஹைட்ரஜனோட அட்டாமிக் மாஸ், ஆக்சிஜனோட அட்டாமிக் மாஸ். நெக்ஸ்ட் காலம் என்னது ரிலேட்டிவ் நம்பர் ஆஃப் மோல்ஸ். அதுக்கு என்ன சொல்லியிருக்கேன் நேற்று நான், இந்த செகண்ட் காலம் டிவைட் பை தேர்ட் காலம், அவ்வளவுதான். 40 டிவைட் பை 12, 6.6 டிவைட் பை 1, 53.4 டிவைட் பை 16. நமக்கு என்ன ஆன்சர் வந்திருக்கு 3.3, 6.6, 3.3. நெக்ஸ்ட் காலம் என்னது சிம்பிளஸ்ட் ரேஷியோ. சிம்பிளஸ்ட் ரேஷியோ எப்படி ஃபைண்ட் பண்ணணும், இந்த மூணு ஆன்சர்ஸ்ல எந்த ஆன்சர் ரொம்ப ஸ்மாலஸ்டா இருக்கோ அதை வச்சு எல்லா ஆன்சர்ஸையும் நம்ம டிவைட் பண்ணணும். அதுதான் நம்ம இங்க பண்ணிருக்கோம். சோ அப்ப ஹோல் நம்பர்ஸ் இதோட ஆன்சர் நமக்கு என்ன கிடைச்சிச்சு 1 2 1. இப்போ லாஸ்ட் ஸ்டெப் என்ன எழுதலாம், கார்பன் அப்படியே எடுத்து எழுதிக்கணும், ஹைட்ரஜன் அப்படியே எடுத்து எழுதிக்கணும், ஆக்சிஜன் அப்படியே எடுத்து எழுதிக்கணும். கார்பன் ஆன்சர் என்ன வந்திருக்கு 1, சோ C1, ஹைட்ரஜன் 2, H2, ஆக்சிஜன் 1. அப்பனா என்ன அர்த்தம் எம்பிரிக்கல் ஃபார்முலா CH2O. இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப், இதுதான் இம்பார்ட்டன்ட் ஸ்டெப்பும் கூட. why because இந்த ஸ்டெப்பை வச்சு தான் நம்ம செயின் மாதிரி அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ்க்கு நம்ம போக போறோம். நெக்ஸ்ட் இப்போ ஸ்டெப் 2 பார்க்கலாம். ஸ்டெப் 2 என்னது ஃபைண்ட் மோலார் மாஸ். எதோட மோலார் மாஸை கால்குலேட் பண்ண போறோம், நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சு வச்சிருக்க எம்பிரிக்கல் ஃபார்முலாவோட மோலார் மாஸை இதெல்லாம் ஃபைண்ட் பண்ண போறோம். எப்படி ஃபைண்ட் பண்ணுவோம் நம்ம மோலார் மாஸ், இதுவும் நம்ம செஷன் 2ல பார்த்திருக்கோம். எப்படி கால்குலேட் பண்ணுவோம், ரொம்ப சிம்பிள். இருக்கிற எலிமெண்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எழுதிக்க வேண்டியதுதான் CHO. அதுக்கு அப்புறமா 1 எப்படி வந்திருக்கு நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் ஆஃப் கார்பன், நம்பர் ஆஃப் ஆட்டம்ஸ் ஆஃப் ஹைட்ரஜன். இதுல இந்த காம்பவுண்ட்ல ஆக்சிஜன் எத்தனை இருக்கு only 1. இது என்னது 12. எதோட அட்டாமிக் மாஸ் கார்பனோட அட்டாமிக் மாஸ். அதே மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் அதோட அட்டாமிக் மாஸை வந்து மல்டிப்ளை பண்ண போறோம். மல்டிப்ளை பண்ணிட்டு வர ஆன்சர்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா you will get the molar mass of this compound. இது ஸ்டெப் 2. நெக்ஸ்ட் இப்போ ஸ்டெப் 3. ஸ்டெப் 3 என்னது calculated molar mass அப்படின்னு கொடுத்திருக்கேன். இந்த காலம் என்ன வரணும் அப்படின்னா given molar mass. அதை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இதுல இருந்து ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ண கூடாது. given molar mass. ஓகேவா? given molar massனா சம்ல என்ன molar mass கொடுத்திருக்காங்களோ, எந்த காம்பவுண்டுக்கு நம்ம மாலிகுலர் ஃபார்முலா கண்டுபிடிக்க போறோமோ அந்த molar mass தான் எடுத்து மேல சப்ஸ்டிட்யூட் பண்ணணும். ஓகேவா? So given molar mass that is 60 divided by calculated molar mass. Calculated molar mass இங்க நம்ம தான் கால்குலேட் பண்ணிருக்கோம். it is 30. So 60 by 30 அத யூனிட்ஸ் ஓட போட்டுருக்கோம். இது ரெண்டும் கேன்சல் ஆயிடும். So what will be the answer? It will be 2. Next step 4, final step. ரொம்ப சிம்பிள். என்னது மாலிகுலர் ஃபார்முலா எப்படி கால்குலேட் பண்ணலாம், ரொம்ப சிம்பிளா எம்பிரிக்கல் ஃபார்முலா into n. எம்பிரிக்கல் ஃபார்முலா என்னது ஸ்டெப் 1 ஓட எம்பிரிக்கல் ஃபார்முலா. ஸ்டெப் 1 எம்பிரிக்கல் ஃபார்முலா என்ன CH2O. CH2O. n என்னது 2. எங்க கண்டுபிடிச்சிருக்கோம் ஸ்டெப் 3ல கண்டுபிடிச்சிருக்கோம் into 2. சோ இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணா என்ன வரும், C இங்க 1 இருக்கிறதால 1 into 2 2 2 2 4 1 2 2 புரிஞ்சுச்சா? சோ இப்போ மாலிகுலர் ஃபார்முலா என்ன ஆன்சர் வந்திருக்கு நமக்கு C2H4O2. இது எதோட மாலிகுலர் ஃபார்முலா, the molecular formula of vinegar. அவங்க என்ன क्वेश्चन நம்ம கேட்டிருந்தாங்களோ அந்த ஆன்சர் C2H4O2. ஓகே, ஒரு glance பார்ப்போம் திரும்ப. மாலிகுலர் ஃபார்முலா ஃபைண்ட் அவுட் பண்ணனும்னா 4 ஸ்டெப்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னது find the
empirical formula. Second step என்னது? Find the molar mass. Third step என்னது? Find N. Fourth step என்னது? Final step nothing but molecular formula find out பண்றது. First stepல empirical formula calculate பண்ணிப்போம். அந்த ஆன்சரோட molar mass calculate பண்ணிப்போம். Step 3ல கொடுத்திருக்க molar mass, sumல கொடுத்திருக்க molar mass நம்ம calculate பண்ண molar mass வச்சு divide பண்ணுவோம். நமக்கு ஒரு ஆன்சர் வரும். அந்த ஆன்சரை கொண்டு வந்து இந்த empirical formulaல நம்ம மல்டிப்ளை பண்ணுவோம். ஸோ அதனால நமக்கு என்ன கிடைக்கும்? ஃபைனலாக molecular formula கிடைக்கும். இந்த வீடியோவோட கண்டினியூஷனை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you students. I hope you like this video. Subscribe, like